அண்ணா ஒரு பொண்ணை லவ் பண்ணல, இந்த பொண்ணு விட்டுட்டு போயிடுச்சுன்னா சாவ போறோம்ப்பா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ என்ன டாஸ்க்னா நான் ப்ளஸ் சிஸ்டர் கால் பண்ணி லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு சொல்லுங்க. அவங்களோட ரியாக்ஷன் பார்க்கலாம். ஆசைப்பட்டீங்க, பட்டையை கிளப்போம், பட்டையை மட்டும் தான் கிளப்பான். என் சிஸ்டருக்கு ஹலோ பாப்பா, அண்ணா ஒரு பொண்ணை லவ் பண்ணல, இந்த பொண்ணு விட்டுட்டு போயிடுச்சுன்னா சாவ போறோம்ப்பா. இல்லை, அந்த பொண்ணு இருக்குல்ல, இந்த பொண்ணு வந்து நான் லவ் பண்ண மாட்டேன், உன்னை பிடிக்கலன்னுச்சு. அதனால வந்து நான் சாவலான்னு இருக்கேன். ஏன் அப்படிலாம் பேசுறீங்க? அந்த பொண்ணு போனப்போ நாங்க தான் இருக்கோம்லங்க. இல்லை பாப்பா, நான் அந்த பொண்ணு தான் எனக்கு என் லைஃப்ல அவன் மட்டும்தான், வேற யாருன்னு சொல்லிட்டு நினைக்கல. அண்ணா அவ இல்லைன்னா இன்னொரு பொண்ணு வர போறானா, அதுக்கு நீ ஏன்னா சாகுறான்னா சொல்றீங்க? இன்னும் லைஃப்லாம் இருக்குண்ணா.